வெல்கம் டு S7 டெக்னாலஜி. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு ரெட்மி 12C மாடலு ஃபோன் டெட்டு, வெளியில் வேறு கடையில் கொடுத்துருக்காங்க. ஃபோன் ஆன் ஆகலை, சார்ஜ் போட்டாலும் எடுக்கலை. இது என்ன கம்ப்ளைண்ட் சொல்லிட்டு பார்க்கலாம். ஆல்ரெடி ஸ்ட்ரிப்லாம் கலந்து தான் இருக்குது. ஸ்க்ரூஸும் 2-3 ஸ்க்ரூஸ்லாம் இல்லை. இது பார்த்திங்கன்னா பேட்ரி கனெக்டரு உங்களுக்கு டேமேஜ் ஆகிருக்கு. என்ன சார் புரோட்டா கொத்துக்கறி மாதிரி போட்டு வச்சிருக்கா? பேட்ரி எந்த டேமேஜும் இல்லை, கனெக்டர் மட்டும் டேமேஜ் ஆகிருக்கு. பேட்ரி இஷ்யூ தான் அது. இந்த கனெக்டர் சேஞ்ச் பண்ணிட்டு ஃபோன் ஆன் ஆகுதான் நம்ம செக் பண்ணி பார்ப்போம். கனெக்டர் மாற்றுறதுக்கு முன்னாடி ஃப்ளெக்ஸ் பேஸ்ட் அப்ளை பண்ணிக்கிறோம். லோயரில் 350, டெம்பரேச்சரு ஏர் 60 வச்சுருக்கோம். அது எடுக்கிறதுக்கும் சேம் இதே மெத்தட் தான். பேஸ்ட் அப்ளை பண்ணிட்டு லோயர் வச்சு எடுக்கலாம், நம்ம சால்டிங் வச்சு எடுக்கலாம். நான் சால்டிங் யூஸ் பண்ணி இதை எடுக்கிறேன். இதுக்கு நான் வச்சுருக்க டெம்பரேச்சர் 360 வச்சுருக்கேன். ரிமூவ் பண்ண கனெக்டரை ரெட்மி 12Cயோட பேட்டரியில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். கனெக்டர் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. எக்ஸ்ட்ரா பிபிடி அப்ளை பண்ணி இன்னும் கொஞ்சம் சால்ட் வச்சுக்கலாம். மல்டிமீட்டரில் அந்த பேட்டரியில் எவ்வளோ வோல்டேஜ் இருக்குன்னு செக் பண்ணலாம். இப்போ 3.6 நம்மளை காமிக்குது. போர்டில் அட்டாச் பண்ணிட்டு செட் ஆனாதான் செக் பண்ணிக்கலாம். செட் ரெடி ஆயிடுச்சு, சார்ஜ் இல்லை. இப்போ இது மாதிரி டெட் ஃபோன் உங்களுக்கு வந்துச்சுன்னா நம்ம சொன்ன ப்ரொசீஜர் படி செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சால்வ் ஆகிடும். தேங்க்யூ.